கத்திஜா லைன் எப்படி கத்தும்? மியா எப்படி கத்தும்? மியா. சூவா எப்படி கத்தும்? அப்படி கத்துமா? மங்கி எப்படி செய்யும்? அப்படி தலை சொரியும். சிச்சி. அப்புறம் குத்தா எப்படி கத்தும்? போ. சரி. பே எப்படி கத்தும்? அப்படியே கத்தும். பா. ஸ்னேக். பாம்பு எப்படி கத்தும்? பாம்பு அப்படி வருமா? சரி. நீ எப்படி அழுவ? அப்படி அழுவியா? எப்படி அழுவ? எப்படி சிரிப்பீங்க? சரி, வெரி குட். கிளாப் பண்ணுங்க. ஐஸ் எங்க இருக்கு? நோஸ், டீத், ஹெட், ஹேர், இயர்ஸ், ஹேண்ட்ஸ், லெக்ஸ். வெரி குட். இப்போ தமிழில் தலை. தலை எங்கே இருக்கு? கண்ணு, காது, மூக்கு, பல்லு, கை, கால், முடி, நாக்கு. வெரி குட். கிளாப் பண்ணுங்க. வெரி குட். எப்படி துவா கேட்கணும்? துவா எப்படி கேட்பீங்க? வெரி குட். அவ்வளவு கலிமா சொல்லுங்க.